வணக்கம் என் அன்பு குழந்தைகளே, வாருங்கள் இன்றைய திருக்குறள் கற்போம். அதிகாரம் 2. வான் சிறப்பு. குறள் 11. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. விளக்கம். மழை தவறாது பெய்தலால் இந்த உலகம் உயிர்கள் ஆழ்ந்து வருகின்றது. ஆகையால் அந்த மழை உயிர்களுக்கு சாவா மருந்து, அமிர்தம் என்று சொல்லத்தக்கது. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விளக்கம். உண்பவருக்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி அவற்றை உண்ணுகின்றவருக்கு தானும் உணவாக அமைவது மழை. குறள் 13. விண் நின்று பொய்ப்பின் விரிநீர், வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. விளக்கம். மழை பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் பொய்த்து விடுமானால் கடல் சூழ்ந்த பரந்த இவ்வுலகத்தில் பசி தோன்றி உயிர்களையெல்லாம் வருத்தும். குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக் காள். விளக்கம். மழை என்னும் செல்வத்தின் வளம் குறையுமானால் உழவர்கள் கலப்பை கொண்டு உழமாட்டார்கள். குறள் 15. கெடுப்பது கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே, எடுப்பது எல்லாம் மழை. விளக்கம். பெய்யாமல் மக்களை கெடுக்க வல்லதும் மழை, அவ்வாறு கெட்டவர்க்குத் துணையாக அமைந்து அவர்களை வாழ வைக்க வல்லதும் மழையே. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றான்கே, பசும்புல் தலை காண்பு அரிது. விளக்கம். மேகத்திலிருந்து மழைத்துளி விழிந்தாலல்லாமல் பசுமையான புல்லின் தலையையும் காண முடியாது. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். விளக்கம். மேகம் கடலில் நீரை முகந்து கொண்டு மீண்டும் அந்நீரையே மழையாகப் பெய்யவில்லை என்றால் கடலிடத்துள்ள செல்வங்களும் குறையும். குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. விளக்கம். மழை தவறாது பெய்யவில்லை என்றால் தேவர்களுக்கு இவ்வுலகத்தில் செய்யப்படும் விழாவும் பூசைகளும் நடைபெறாது. குறள் 19. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். விளக்கம். மழை பெய்யவில்லை என்றால் இப்பெரிய உலகத்திலே தானமும் தவமுமாகிய இரண்டும் நடைபெறாது. குறள் 20. நீரென்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. விளக்கம். எவ்வகையால் உயர்ந்தவரும் நீரில்லாமல் இவ்வுலகில் வாழ முடியாது, அதுபோல தண்ணீரின் இடையறாத ஓட்டமும் மழை பெய்யவில்லை என்றால் இல்லையாகும். அடுத்த வீடியோவில் இன்னும் திருக்குறள் கற்றுக்கொள்வோம். நன்றி. மீண்டும் வருக.